ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோஸை வச்சு எப்படி கெயின் மாஸ்டரில் எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக எடிட் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கெயின் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கணும். அது ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அது ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ கெயின் மாஸ்டர் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கிரியேட்டிவ் நியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நிறைய சைஸ் வரும். நான் வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வந்து எடிட் பண்ண போகிறேன். எடிட் பண்ண உள்ள எப்படி இருக்கும், இமேஜை செலக்ட் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நான் ஒரு 6-7 இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணது பிறகு அதை ஸ்க்ரீனில் செட் ஆகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். மேலே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பேன் ஜூம், அது வந்து ஸ்க்ரீனுக்கு செட் ஆகிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா இமேஜையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ எப்படி பெசலை ஃபிட் ஆட் பண்ணுறது பார்க்கலாம். சைடில் வந்து கிளிப் கிராஃபிக்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா நான் இது ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்ச கிளிப் கிராஃபிக்ஸு நிறையா இருக்குது. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி ஐக்கான் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கெயின் மாஸ்டர் அசஸ் ஸ்டோர்னு ஒன்று ஓப்பன் ஆகும். நெட்டை ஆன் பண்ணி தான் அதை டவுன்லோட் பண்ண முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய எஃபெக்ட்லாம் வந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எஃபெக்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆயிரும். நிறையா இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பெஷல் எஃபெக்ட்லாம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா எஃபெக்ட் எப்படி ஃபோட்டோவில் ஆட் பண்ணுறது பார்க்கலாம். இந்த இதை கிளிக் பண்ணி கிளிப் கிராஃபிக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்கும். நம்ம உங்களுக்கு பிடிச்ச எஃபெக்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்டை ஆட் பண்ணணும். எல்லா எஃபெக்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி சாங் ஆட் பண்ணணும் பார்க்கலாம். ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அப்படி தான் இருக்கும். சாங்ஸை வந்து செலக்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு சாங்கான உங்களுக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சாங் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த சாங் வைக்கிறேன். ப்ளே பண்ணக்கூடாது. ப்ளே பண்ணால் காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் ஆடியோவை கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி சேனல் நேம் டைப் பண்ணுறது பார்த்தா கீழே லேயர்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி டெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு சேனலோட நேமை வந்து டைப் பண்ணிக்கணும். சேனல் நேம் வந்து டைப் பண்ணோம். என் சேனல் நேம் வந்து தமிழன் டெக் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துருணும். ஓகே கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா அவுட்லைன் நிறையா வந்து மாடல் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதில் வந்து வச்சுக்கலாம். கலர் கூட இருக்குது, இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. பார்டர் கலர் கூட மாற்றிக்கலாம். ஸ்டைல்ஸ் அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக ட்ராக் பண்ணி விட்டுறணும். இப்போ ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம எடிட் பண்ணதை. இப்போ எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணணும், மேலே ஒரு ஆரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி உங்கள் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கணும்.
சேவிங் ஆகிட்டு இருக்கு ஃபோனில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.